ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மொத்தமாக 11,437 காலி பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்கிறாங்க. எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து தகுதியானவங்களோ எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மொத்தம் 3 நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 28 அக்டோபர் 2025 அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதாவது ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் ஜேஇ டிஎம்எஸ் சிஎம்ஏ ஜூனியர் இன்ஜினியர் பதவி, அதே மாதிரி டிபார்ட் மெட்டீரியல் சூப்பரிண்டென்ட் பதவி, அண்ட் மூணாவதாக சிஎம்ஏனா கெமிக்கல் மெட்டாலஜிக்கல் அசிஸ்டண்ட் வந்து கேட்டிருக்காங்க. மொத்தமாக இந்த 3 பதவிகளுக்கும் சேர்த்து இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்கன்னா 2569 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது அங்கே பாருங்கள், நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ். இது அண்டர் கிராஜுவேட் அப்படின்னா 12th முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். மேலே இந்த ஜேஇ கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாமே டிப்ளமோ பிஎஸ்சி படித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரியான ஒரு பதவிகள். அண்ட் ரெண்டாவது நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ் அப்படிங்கிறது வந்து அண்டர் கிராஜுவேட் 12th முடித்தவங்க எல்லோரும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னா, நான் டெக்னிக்கலில் அண்டர் கிராஜுவேட் பதவிக்கு 3058 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க நோட்டிஃபிகேஷன். அண்ட் மூணாவதாக பார்த்தீங்கன்னா, அதே நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸில் கிராஜுவேட், அதாவது டிகிரி, எனி டிகிரி, எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த பதவிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் அதிகமான வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. 5810 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 அறிவிப்புலேயும் மொத்தமாக 11,437 வேக்கன்சி இருக்குது. யாரெல்லாம் RRB எக்ஸாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்க அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு உடனே ஆன்லைன் மூலமாக அப்ளை வந்து பண்ணிடுங்க. ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வைஸாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜேஇ பதவி, அதாவது டிப்ளமோ பிஎஸ்சி படித்தவங்களுக்கான ஒரு வேக்கன்சி லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. இதில் மொத்தம் 2569 வேக்கன்சி. இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா அந்த RRB வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு இங்கே கிளிக் ஹியர் வியூ நோட்டிஃபிகேஷன் இங்கிலீஷ் அப்படின்ட்டு இருக்கும். இதில் போய்ட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பாருங்கள், அப்ளை ஆன்லைன் கிளிக் பண்ணி நீங்கள் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவோம். ஓகே, இதில் இந்த ஜேஇ பதவிக்கான நோட்டிஃபிகேஷனுடைய இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் 31/10/2025 ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்துருச்சு. அதே மாதிரி நவம்பர் 30 நீங்கள் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிடணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் ரிசீவ் பண்ணுறதுக்கான கடைசி தேதி December 2 அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ரிசீவ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் விண்டோ பீரியட் கொடுக்குறாங்க. December 3 December 12 வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். தென் நெக்ஸ்ட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதவி, ஜூனியர் இன்ஜினியர், டிபார்ட் மெட்டீரியல் சூப்பரிண்டென்ட், கெமிக்கல் அண்ட் மெட்டாலஜிக்கல் அசிஸ்டண்ட்டு, ஸ்கேல் பே லெவல் 6, சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 35,400 மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்ன இருக்கணும் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. நார்மல் ஐ விஷன் இது எல்லாமே இருக்கணும். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 33 வயசுக்குள்ளே இருக்கணும். அப்புறம் கேட்டகரி வைஸ் வந்து எவ்வளோ ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கீழே இருக்குது. மொத்தமாக வேக்கன்சி வந்து 2569 வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸு இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பதவி வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த வேக்கன்சிஸ் வந்து காமனாக கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ ஒவ்வொரு கிரேடு வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கீழே அனெக்சர் ஏ போஸ்ட் பேராமீட்டர்ஸ் வந்து போய்க்கோங்க. பேஜ் நம்பர் 33. இந்த பேஜில் பார்த்தோம்னா போஸ்ட் நேம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஜூனியர் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலுக்கு டிப்ளமோ 3 இயர்ஸ் டிப்ளமோ டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் பிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டாலஜிக்கல்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு வந்து பிஎஸ்சி கேட்டிருப்பாங்க, கெமிக்கல் அண்ட் மெட்டாலஜிக்கல் அசிஸ்டண்ட்டு, பிஎஸ்சி டிகிரி இன் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி வித் மினிமம் ஆஃப் 45% ஆஃப் மார்க்ஸ் வந்து எடுத்துருக்கணும். ஸோ இந்த டிகிரி இந்த பிஎஸ்சி படித்தவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் வைஸாக உங்களுக்கு அனெக்ஷர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாமினேஷன் ஃபீ வந்து பார்த்திங்கன்னா 10வது பேஜில் இருக்குது. இந்த ஜூனியர் இன்ஜினியர் பதவிக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிறது பாருங்கள். ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ் எக்ஸப்ட் கேட்டகரிஸ் மென்ஷன் பிலோ சீரியல் நம்பர் 2 500 ஆல் கேட்டகரிஸ்க்கு வந்து 500 எக்ஸாமினேஷன் ஃபீ. எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனு ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா 250 தான் ஃபீஸ்.
இது ஜேஇ பதவிக்கான ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன். அடுத்ததாக அண்டர் கிராஜுவேட், அதாவது 12th முடித்தவங்களுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன். அதையும் பார்த்துடலாம். பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான். இம்பார்ட்டன்ட் டேட்ஸு: ஆன்லைன் அப்ளிகேஷன் 28/10/2025 அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் 27/11/2025 அப்ளை பண்ணிடணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் 29 நவம்பர் 2025 அப்ளிகேஷன் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணியிருக்கணும். கரெக்ஷன் விண்டோ பீரியட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 30/11 9/12/2025 கரெக்ஷன் பண்ணிக்கணும். மொத்தம் 4 வகையான போஸ்ட் இருக்குது. கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்கு, அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட், ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட், ட்ரெயின்ஸ் கிளர்க். ஸோ மொத்தமாக வேகன்சி 3058 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் 18 30. ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக ஜென்ரல் கேட்டகரிக்கு எல்லா ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் கீழே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பேஜ் நம்பர் 10 கொடுத்துருக்காங்க. ஓகே, எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பாருங்கள், அதே தான் நம்ம ஜேஇக்கு என்ன எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தோமோ அதே தான். எல்லா கேட்டகரிக்கும் 500 எக்ஸாமினேஷன் ஃபீஸு. கீழே 2வது கேட்டகரி SC ST எக்ஸ் சர்வீஸ் மேன் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் 250 அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு அனெக்சர் 7 கொடுத்துருக்காங்க, பேஜ் நம்பர் 30. ஓகே, இங்கே பாருங்கள், அனெக்சர் 7ல் ஒவ்வொரு பதவிக்கும் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், மினிமம் எஜுகேஷன் 12th முடிச்சிருந்தாவே போதும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. எல்லா பதவிக்கும் 12th முடிச்சிருந்தாவே போதும், நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இது ஜேஇ அண்டர் கிராஜுவேட்டுக்கானது. அடுத்ததாக கிராஜுவேட் பதவிக்கானது டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்துருவோம். இம்பார்ட்டன்ட் டேட்ஸு 21/10/2025 ஆன்லைன் மூலமாக அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாம். நவம்பர் 20ஆம் தேதியில் தான் கடைசி தேதி, அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிடணும். கரெக்ஷன் விண்டோ பீரியட் நவம்பர் 23 டிசம்பர் 2. மொத்த பதவிகள் மொத்தம் 6 பதவி இருக்குது. இதுக்கான சேலரி டீட்டெயில்ஸ், இனிஷியல் பே எவ்வளோ அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதிகபட்சம் 35,400 சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் 18 33. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கீழே கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. மொத்த வேக்கன்சி 5,810 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பதவிக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம். எக்ஸாம் ஃபீ பார்க்குறதுக்கு பேஜ் நம்பர் 10 கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான், எல்லா கேட்டகரிஸுக்கும் 500 எக்ஸப்ட் SC ST எக்ஸ் சர்வீஸ்மேன் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் இவங்க எல்லாத்துக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் 250. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்கள், அனெக்சர் 7 கொடுத்துருப்பாங்க. போஸ்ட் பேராமீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, பேஜ் நம்பர் 29 இருக்குது. இங்கே பாருங்கள், சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசர். இந்த பதவிக்கு டிகிரி தான், எல்லா பதவிக்கும் டிகிரி தான் கொடுத்துருக்காங்க. எதுனா ஒரு டிகிரி, எனி டிகிரி ஃப்ரம் ரெகனைஸ்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த டைப்பிஸ்ட் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா கம்பல்சரியாக டைப்பிங் சர்டிஃபிகேட் இருக்கணும். ப்ரொஃபிஷியன்சி இன் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி ரெண்டுலேயும் டைப்பிஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்கணும். இது ஒன்லி சென்னைக்கு மட்டுமா, அதாவது தமிழ்நாட்டுக்கு மட்டுமா அந்த வேகன்சி அப்படி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இந்த 3 நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய வேகன்சி எல்லாமே ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே பிறந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எந்த பதவிக்கு ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணிட்டு அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. மறக்காமல் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மொத்த வேகன்சி 11,437 வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.